I love this hymn, Sweet Jesus, Sweet Jesus, what a wonder you are. Shall we stand to our feet and sing this lovely hymn? Feel the presence of God close by your side. As the psalmist said, keep him before you and tell him, tell Jesus, Sweet Jesus, Sweet Jesus, what a wonder you are. Sweet Jesus, Sweet Jesus, what a wonder you are. You are brighter than the morning star. You are better, much better than the leader for me. You are precious, more precious to me. Sweet Jesus, Sweet Jesus, Sweet Jesus, what a wonder. Decided to follow Jesus. No turning back. No turning back. I have decided to follow Jesus. Behind.
I would rather have Jesus than silver or gold, or the wealth untold, what the world could give. I'd rather have Jesus than silver and gold. I'd rather be his than have riches and joy. I'd rather have Jesus than houses or rags. I'd rather be cheap by his name. Jesus, anywhere, everywhere, I will follow on. Everywhere he leads me, I will follow on. Down in the valley with my Savior I would go, where the flowers are blooming and the sweet waters flow. Everywhere he leads me, I would follow on, walking in his footsteps till the ground be won. Clap your hands and sing. I
sweet waters flow or dark waters flow, or in mountain valleys, or in valleys or mountain steeps, when He is with us, our journey is safe. Lord, I have started to walk in the light that shines on my pathway so dearly, so bright. I obey the world and its follies adieu. And now with my Savior, I need to go through. Many years back, if I remember correctly, it was on a Sunday, September 2. I was to take apparently a difficult decision. The future was dark before me. I don't know what I would be doing next. Nevertheless, the Lord was leading me to take that decision. In that evening, in that service, I was leading this beautiful hymn, and now with my Savior, I mean to go through. Let come what may, and now with my Savior, I mean to go through. Lord, I have started to walk in the light that shines on my pathway so clearly, so bright. Up in the world on its own as a hill, and now with my Savior I need to go through. I'm going through. I paid a price for devotion. I'll take the wheel with the Lord.
பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பாடல்களை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆராதிப்போம், போற்றி துதிப்போம். நம் தேவ தேவனை புதிய கிருபையுடனே நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை பாடி துதிப்போம். Thank you.
நான் பாடுவேன். பாடில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை உன் புகழ் பாட வேண்டும். ஹல்லேலூயா. அருமையான பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். Oh, oh, oh.
துயருடைய புகழை பாடும்படியாய் கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவில விடுதலை கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தினாலே கழுவி நம்மை சுத்திகரித்து ஹல்லேலூயா பாடக்கூடிய கிருபைய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி. பெரியவன் இயேசு, என் இயேசு பெரியவரே. எந்த சூழ்நிலைகள் மாறினாலும் என் இயேசு பெரியவரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் உலகில் இருப்பவனை பார்க்கலாம் என் இயேசு பெரியவரே. கோலியாத்து போன்ற தடைகள் முன்பாக நின்றாலும் இயேசு நாமத்தினால ஜெயம் எடுக்க என் இயேசு பெரியவராக எனக்கு முன்பே கடந்து போகிறார். ஹல்லேலூயா. எனக்குள்ளா இருக்கிற என் இயேசு பெரியவரே, எனக்காக செயல்படுகிற என் இயேசு பெரியவரே. அவரை நான் நம்புகிற வழியில அவர் தன்னுடைய வல்லமை என்னுடைய வாழ்க்கையில ஹல்லேலூயா முற்றிலுமாய் அவர் நிரூபித்து காட்ட வல்லவராயிருக்கிறார். பிரைஸ் காட். ஹல்லேலூயா. எந்த பிரச்சனைக்கு நமக்கு முன்பாக நின்றாலும் அந்த பிரச்சனையை காட்டில் அது மலை போல இருந்தார் இயேசு. அதை காட்டிலும் பெரியவர். எந்த சூழ்நிலையாவானால் அதை காட்டிலும் இயேசு பெரியவர். எந்த இருளானாலும் அதை காட்டிலும் கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பாடுவோமா? விசுவாசத்தோடு பாடு. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பெரியவர் இயேசு, என் இயேசு பெரியவர். பெரியவர் என் இயேசு பெரியவரே. எந்த சூழ்நிலைகள் மாறினாலும் என் இயேசு பெரியவரே. பெரியவர் என் இயேசு பெரியவரே. சோதனைகள் சந்தாரம் என் இயேசு பெரியவரே. பெரியவர் இயேசு பெரியவரே.
நமக்காக அவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். எந்த பிரச்சனையாலும் எப்படி மறைபோன்ற பிரச்சனைகளானாலும் எவ்வளவு பெரிய சூழ்நிலையானாலும் இருளான சூழ்நிலையானாலும் கடினமான சூழ்நிலையானாலும் கத்திரத்துல தாழ்மையோடு தான் போகிற வேலையில விசுவாசத்தோடு போடுகிற வேலையில என் தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கார். உங்கள் தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கார். நம் தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கார். ஆமேன், ஆமேன். உமை நோக்கி பார்க்கிறேன், உமை துதித்து உமை நினைத்து துதிக்கின்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்மணியோடு நம்மை காக்கிற தேவன், உலகம் வெறுக்கையில அவருடைய அன்பின் அணைப்பினாலே நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். உலகத்தில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதிகள், எத்தனை மனுஷரான வெறுத்து தள்ளப்பட்டாலும் உரிமை இல்லை என்றது தழுவிட்டாலும் இயேசு ஹல்லேலூயா பெரியவராயிருக்கிறார். நம்மை அவரை நோக்கி பார்க்கிற வேளையில, அவரை துதிக்கிற வேளையில இன்னும் அவரோடு கூட நம்ம நெருங்கி சேருகிறோம். அவர் நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. பார்க்கிற ஐயா, உன்னை நினைத்து துதிக்கிறேன் ஆண்டவரே.
உலகம் என்னை வெறுத்தாலும், உலக மக்கள் என்னை வெறுத்தாலும், உற்றார் உறவினர் என்னை வெறுத்தாலும், கர்த்தருடைய சத்தியத்துக்குள்ளாக ஆண்டவரே நான் ஜீவிக்கிறபடியினால மற்றவருக்கு நான் சத்துருவானாலும், ஐயா நீர் என்னை அணைக்கிறீர், உன்னுடைய அன்பு எனக்கு போதுமானதாக இருக்கிறது. ஹாலலூயா ஹாலலூயா. அந்த வேளையில் அந்த அன்பை நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வரும். நம்முடைய இருதயத்தில் வேதனை இருக்குமானால், ஐயோ உலகம் பகைக்கிறதே, பெற்றோர் பகைக்கிறார்கள், உற்றார் பகைக்கிறார்கள், கூட பிறந்தவர்கள் பகைக்கிறார்கள். ஒருவேளை அவங்களோடு கூட உலகத்தோடு கைகோத்து போகாததினால உங்களை தனியாக ஒதுக்க வைக்கிறார்களா? இயேசு நமக்கு போதும், அவர் உங்களோடு கூட இருக்கார், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உலகம் வெறுத்தாலும் நம்மை அணைக்கிற தேவன் ஒரு இருக்கிறார். இந்த சரணத்திலிருந்து நாம திரும்பவும் பாடுவோம். உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கிறீர், அதை உணர்ந்தவர்களாக தேவ சமூகத்தில் வாழுவோம்.
எங்கள் பரிசுத்தமான உள்ள தகப்பனே, உண்மை நாங்கள் ஆராதிக்கிறது, எத்தனை மேன்மையும் எத்தனை மகிழ்ச்சியுமா இருக்கிறது ஐயா. உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறவளையெல்லாம் ஆனந்தத்தினால் எங்களை நிறைக்கிற தேவனாக இருக்கிறபடியினால உமை ஸ்தூத்திரிக்கிறோம் ஆண்டவர். இப்படி நாமத்தை துதிக்கும் போதெல்லாம் ஆண்டவரே நாங்கள் உண்மையிலே மகிழ்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நாங்கள் நன்றி உண்மை ஸ்தூத்திரிக்கிறோம் ஸ்தூத்திரிக்கிறோம். எங்களை இம்மட்டுமா நீர் கண்மணி போல காத்து உம்முடைய கத்தாவே தீபமாய் ஆண்டவரே உங்களுடைய ஆவி எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே நீ நடத்தி கொண்டு வருகிறீரே. நாங்கள் நன்றியோடு உண்மை துதிக்கிறோம் உண்மை துதிக்கிறோம் உண்மை துதிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய நாமத்தை எங்கள் ஒவ்வொரு மூலமாக மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன் ஆமேன்.